வாங்க இன்றைக்கி நெல்லிக்காய் சட்னி அரைக்கலாம். இதில் விட்டமின் சி அதிகம், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகம். இதுக்கு தேவையான பொருளாக தேங்காய், கருவேப்பிலை, பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், நெல்லிக்காய் இவ்வளோதாங்க. ஒரு மிக்சி ஜாரில் இந்த மாதிரி கொட்டை எடுத்து வச்சுக்கலாங்க. நெல்லிக்காயை இதில் ஒரு 1/2 கப் சேர்த்திக்கலாங்க. தேங்காய் ஒரு 3/4 கப் எடுத்துக்கலாம். புளிப்பு அதிகமாக இருக்கங்காட்டி அதை பேலன்ஸ் பண்ணுற மாதிரி கொஞ்சம் காரம் போடணும். அதனால் ஒரு மிளகாய் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம், அதை தாளிக்கிறதுக்கு வச்சுக்கலாங்க. கொஞ்சம் உப்பு, சின்னதாக 2 துண்டு இஞ்சி பாருங்கள், இந்த அளவுக்கு, 3 பல் பூண்டுங்க. இதை பைண்ட் பண்ணி தரக்காக கொஞ்சம் பொட்டுக்கடலை ஒரு 2 ஸ்பூன் நான் எடுத்திருக்கேன். இதை இப்போ அரைச்சாச்சுங்க. பெரிய வெங்காயத்தையும் பொடியாக நறுக்கியாச்சு. ஒரு வாக்கணம் எடுத்துக்கலாங்க. அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரி விட்டுடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சு. கருவேப்பிலை சேர்த்திடலாம். கருவேப்பிலையும் வெடிச்சிருச்சு. பெரிய வெங்காயம் போட்டுடலாம். இது பச்சை வாசனை மட்டும் போனால் போதுங்க. ரொம்ப வதங்கணும்லாம் அவசியம் இல்லை. அது நறுக்குன்னு இருந்தால் தான் இந்த சட்னி நல்லாயிருக்கும். பாருங்கள், இது இப்போ ஆட் பண்ணிடலாம். இது கூட அவ்வளோதாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இது சாதத்துக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சளி பிடிக்காது. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். என் சேனல் பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.